Hi friends, G Samtamil Arnuji. இந்த வீடியோல நமக்கு போறோம்னா 32 சட்டா போர்ட்டுகள் கொண்ட மிகப்பெரிய மதர்போர்டு ஒன்னு உருவாக்கி இருக்காங்க. அது Intel based motherboard. இத பத்தி இன்னைக்கு டீடைல் பார்க்க போறோம். என்னடா 32 சட்டா போர்ட்டா என்னத்துக்குடா அவ்வளவு பெரிய சுரங்கம் என்னத்துக்குடா உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். அது என்னங்கிறது தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிய நண்பர்களா இருந்தீனா மறக்காம கீழ ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி அழுத்திட்டு பாத்துங்க பெல் ஐகான் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் இது போன்ற நிறைய வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே, இந்த 32 சட்டா போர்ட் கொண்ட PCB மதர்போர்டை வாங்க வீடியோல பார்க்கலாம். ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருப்பீங்க எவ்வளவு பெரிய மதர்போர்டுங்கறத பாருங்களேன். இதுல சட்டா கேபிளும் நாம யூஸ் பண்ண போறது இல்ல, சட்டா பவர் கேபிளும் யூஸ் பண்ண போறது இல்ல. சட்டா போர்ட்டே வந்து போர்ட்லயே கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் சர்வருக்கு வர மதர்போர்டா என்ன ஏதுங்கிறது தெரியல. இதோட சின்ன ஒரு ஸ்பெக்ஸ் டீடைல்ஸ் பார்க்கலாம். இதோட கம்பெனி நேம்ங்கிறது ஆண்டா அப்படின்னு பேரு கொடுத்திருக்காங்க. ஆண்டா என்ன ஆண்டா பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. ஓகே, இதோட மதர்போர்டோட நம்பர் என்னன்னா B365D32D4 னு கொடுத்திருக்காங்க. இந்த D32ங்கிறது என்னன்னா அந்த 32 போர்ட் இருக்கு இல்லீங்களா, சட்டா போர்ட், அதுக்கான தான். அதே மாதிரி இது இன்டெல் பேஸ்ட் மதர்போர்டுன்னு சொல்லியிருந்தேன். LG சாக்கெட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா 1151. அதே மாதிரி CPU வந்து இவங்க மென்ஷன் பண்ணல, என்ன ப்ராசஸர்ங்கிறத மென்ஷன் பண்ணல, பார்ப்போம். அதே மாதிரி DDR4 RAM 2x DDR4 RAM 2 ஸ்லாட் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து DDR4 RAM எந்த மாதிரி சீரிஸ் யூஸ் பண்ண முடியும்னா DDR4ல 2133 யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி 2400 யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி 2666 யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி 2800 சீரிஸும் யூஸ் பண்ண முடியும். இதுல ரேம்ங்கிறது கிட்டத்தட்ட வந்து 32 GB க்கு மேல யூஸ் பண்ண முடியும் அப்படி சொல்லியிருக்காங்க. சட்டா போர்ட்டுங்கிறது 32 போர்ட் இருக்குங்க. அதுல வந்து நம்ம பவர் கேபிளும் யூஸ் பண்ண தேவையில்ல, சட்டா டேட்டா கேபிளும் யூஸ் பண்ண தேவையில்ல, அதுலயே பில்டா வந்துருச்சு. இதுல HDMI VGA 2 போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. USB 2.0 2 கொடுத்திருக்காங்க. 3.0 வந்து 4 கொடுத்திருக்காங்க. இவ்வளவு தாங்க இதோட ஸ்பெக்ஸ் டீடைல்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதோட லீக்கின் அடிப்படையில் வந்திருக்கு. இதை தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 32 போர்ட் சட்டா போர்ட்லயும் வந்து SSD யூஸ் பண்ண முடியும், ஹார்ட் டிஸ்க்கும் யூஸ் பண்ண முடியும். இது மேக்ஸிமம் வந்து இப்போ வர டெக்னாலஜிஸ் பொறுத்த வரைக்கும் ஹார்ட் டிஸ்க் ஸ்டோரேஜ் பத்தாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு. அதுக்காக உருவாக்கப்பட்டதா இல்லை சர்வர்களுக்காக யூஸ் பண்ணப்பட்டதா அப்படிங்கிறது தெரியல. சர்வர்ஸ்லாம் நிறைய கேபிள்ஸ் கசமுசா இருக்கும். அதனால இது ஆன் போர்ட்லேயே இவ்வளோ சட்டா போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்டான ஒரு டெக்னாலஜி உங்களுக்கு காட்டினதுன்னு பொறுத்த வரைக்கும் எனக்கும் சந்தோஷம் தான். இந்த மாதிரி புது விதமான வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மோர் தென் இம்பார்ட்டன்டான வீடியோஸ் வந்து வேணும்னா கண்டிப்பாக வந்து கீழே ரெட் கலர் செக்ஷன் எழுதிட்டு பார்த்துருக்கு பெல் ஐகான் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 900+ வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் போய் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாமல் என்னோட செகண்ட் vlog சேனலையும் போய் செக் பண்ணி பாருங்க. Arnuji 220 ரைடர், அதில் வந்து vlogs நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பைக்கோட மாடிஃபிகேஷன் வேற லெவல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம லடாக் கிளம்புறோம். லெட்ஸ் ஸ்டார்ட் த மூவிங். ரொம்ப குறிப்பிட்ட நாட்களே இருக்குது. சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பை பாய்.